யாரடி என்ன சொல்ற? என்ன ஒண்ணு இல்லடி. ரெண்டாவது தடவை சாப்பாடு கூட்டிருக்க, அது இதே இடத்துல. ஏண்டி உனக்கு என்னடி ஆச்சு? இவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கிட்ட படுற அவசரம் இருக்குதே. என் நிலைமை எவனுக்குமே வரடா. சீக்கிரம் எழுந்துடா. நீ வந்துடா. ஏ மாப்ள அடே நான் பாத்து பார்க்காம அத கூட்டி வந்துட்டல. ஏன் மச்சான் கல்யாணம் ஆவல சொல்லிட்டு பக்கத்துல ஒரு கை குழந்தை உட்கார வச்சுக்கிற? ஏய் இங்க வாடா. குழந்தை கூப்பிடுது. எனக்கு ரெண்டு குழந்தை இருக்குடா. ஆள பார்த்து பேசணும். இஷ்டத்துக்கு பேசுற. இவன மாதிரி கல்யாணம் ஆகுது மட்டும் என்ன நானே? மச்சான் எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் போயிட்டு வரட்டா? என்னடா உங்களுக்கு தான் வேலை இருக்குதா? எங்களுக்கு எல்லாம் வேலை இல்லையா? வாடா. யூட்டன் பண்றா. எகிரா. குழந்தை மாதிரி இருக்கிறான், என்னமா குத்துறான்? சார் ஒரு சின்ன டவுட். நல்லா கேளுங்க. உங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்குது சொன்னீங்களே, அது எப்படி சார் ட்ரை பண்ணீங்க? இனிமே அதை பத்தி சத்தியமா நான் கேட்கவே மாட்டேன். வந்த வேலைய பாடுறா. மாப்பிள்ள கட்டிக்க போட்டு போங்க. ஏன்டா மாப்பிள்ள சரக்க காணோம்? எடுத்து வைடா சரக்க. கிளாஸ் கிளாஸ் எடுத்து வையா. மாப்பிள்ள உன் முத பொண்டாட்டி பேர் என்ன? லட்சுமி. நம்ம பொண்டாட்டி பேரு கேக்குறானுங்க, எது கேக்குறாங்கன்னு தெரியலையே. பொண்டாட்டி பேர் என்ன? மகாலட்சுமி. ரொம்ப சிக்கலான இடத்துல மாட்டிக்கணுமோ? மகாலட்சுமி கேக்குறானுங்க. சரக்கு ஊத்திட்டீங்களே? ஆமா, தண்ணி எடுத்து ஊத்துறா. சூப்பர். ரெடிமேட்டா வச்சிருக்கானுங்க. ரொம்ப விபரமான ஆளா தான் இருக்கான். மகாலட்சுமிக்கு இது உனக்கு எனக்கு. இந்த பாட்டில் தான் நீ, இந்த தண்ணி தூக்குறா லட்சுமி. நீ மகாலட்சுமி தூக்குறா. நம்மளோட வயசுல பெரியவனா இருப்பானோ, மட்டும் குடிக்கிறான். போறவன உட்கார வச்சு இவனுங்களே குடிக்கிறாங்க. காலி பட்டில் தான் நீ. உனக்குலாம் ரெண்டு பொண்டாட்டி தேவையாடாது. சும்மா போறவனை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு நம்ம பொண்டாட்டி பேரை சொல்லி தண்ணிய ஊத்தி அவனுங்களே குடிச்சிட்டு அவனுங்களே போறானுங்க. ரொம்ப விபரமான ஆளத்தான் இருக்கானுங்க. நம்ம விபரமா இருக்க வேண்டியதுதான். என்னடா இவ்வளவு நேரம் காணோம்? மச்சான் அந்த பொண்ணு ரொம்ப தூரத்துல இருந்து வரணும்டா. பிரியங்கா ஏன்டா கார் வந்து நடந்து வருது? எல்லாம் ஒரு காரணமா தான். என்னடா மச்சான் புதிர் வச்சு பேசுறான்? போக போக தெரியும், இந்த பூவின் வாசம் புரியும். தோ அந்த வராங்க மச்சான். ஆமாண்டா. என்னடி அப்படியே இருக்காங்க? நான் சொல்லல. இப்போ என்னடி பண்றது? நீ சும்மா இரு. நீ பேசாம வாடி, அவங்க புடிச்சு வச்சிருப்பாங்க. இன்னும் புரியலையே. ஏய் என்ன இவ்ளோ லேட்டா வர்றீங்க? இந்தா தவளை எண்ணி பாத்துக்கோ. 51 இருக்கும். நான் சொன்னேன்லடி. அதே 51. 50 கொடுக்க கூடாதான், அதான் அண்ணன் 51 கொடுக்க சொன்னாரு. என்னால நம்பவே முடியலடி. வாவ், நான் சொன்னேன் நம்பிக்கை இருக்குன்னு. உங்களை எல்லாம் மறக்கவே முடியாது. வேற ஒண்ணும் கிடையாதா? ஐயம்மா எடா மச்சாச்சு. ஏய் ஒண்ணு இல்லடா மச்சான், அண்ணனுக்கு லவ் வந்துருச்சுடா. போயிட்டு வரமா. நம்ம கார் இருக்குல்ல, ஏமா நடந்து போற? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காத்துட்டு இருப்பாங்க. என்ன நான் இவன் நடந்து போறேன்னு சொல்றேன். சரி போகட்டும். வரமா பாத்து போமா. வரமா. சரிமா. ஃப்ரெண்ட்ஸுங்களோட போறாளாம், போகட்டும். நாம சொன்னா கேட்கவா போறா? இப்ப உள்ள புள்ளைங்க எல்லாம் அப்படித்தான். மச்சான் அந்த வராங்கடா. அதான் வந்துட்டாங்களே. ஏய் நீங்க எல்லாம் போங்கடி, நான் கொஞ்சம் பேசிட்டு வரேன். சரியா? ஐயப்பா இங்க வாங்க. வந்துட்டாளுங்க. புக்க உன தூக்கி. அண்ணா கிட்ட ஏதோ தனியா பேசணுமா? நம்மலாம் எங்கடா போறது? ஏய் இங்க வா.
எதுக்கு? இங்க வா, உன்னதான். இங்க வான்னு சொல்றல்ல. நாளைக்கு இங்க இருக்க கூடாது. வேற எங்க போய் இருக்கிறது? உனக்காக பஸ் ஸ்டாப்ல வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். நாளைக்கு எனக்கு பிறந்த நாள். உன்கிட்ட தனியா பேசணும். இப்படி இல்ல, எனக்கு பிடிக்கிற கென்னடியா வரணும். ஏன் தலை எழுப்பி பார்க்க மாட்டியோ? அது இல்ல, திடீர்னு சொன்ன. நீ சொல்ல வேண்டியதெல்லாம் நான் சொல்றேன். வெட்டுறது குத்துறது மட்டும் தான் ஓடுறீங்களே. அது வீரம். அதுல மட்டும் வந்தா போதாது, இதுலயும் வரணும். நாளைக்கு உனக்காக காத்துட்டு இருப்பேன். கண்டிப்பா நீ வர. சரி வரேன். உனக்காக எவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்த தெரியுமா? ஆமா, ஏன் பிந்தி வந்த? உன்ன மாதிரி என்ன ரோட்ல சுத்த சொல்றியா? தோ பாடுற. ஆமா, நீ ஏன் எப்ப பார்த்தாலும் உம்முன்னே இருக்க? எல்லாரையும் போல சிரிச்சு பேசிட்டு இருக்க வேண்டியதானே? என்னண்ணா முகமே மாறி இருக்கு? நான் அன்னைக்கே சொன்னேன்னா அந்த பொண்ணு உன்னதான் பாக்குதுன்னு. நீ தான் நம்பவே இல்லை. இப்ப நேர்லயே வந்துச்சு பாத்தியா? ஆமாடா, நீ சொன்னது மாதிரி தான்டா. அது நேர்லயே வந்து நாளைக்கு அங்க வர சொல்லியிருக்கு. நாளைக்கு அதுக்கு போறான். என்ன இல்லாம சொல்லியிருக்கு. எனக்கு ஒண்ணுமே ஓடலடா. எவ்வளவு நேரம் உனக்காக இல்ல, காத்துட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ உன்னை பார்த்தா என்னென்னமோ தோணுது. உன்னை பார்த்தாவும் என்னென்ன தோணுது. சரி வா, சீக்கிரம் போலாம். ஆமா, இது என்ன கையில நீ டேப் நல்லா ரிகார்டு? கவிதை எழுதுவியாமே, அத நான் எப்பவுமே கேட்டுட்டே இருக்கணும். அதுக்காக தான் இது கொண்டு என்னோட வந்தேன். கவிதை கேட்கணுமா? ஆமா. அங்க ஒரு மணல் மேடு இருக்கு. அந்த மணல் மேடு மேல போயிட்டு. ஆமா, இதே என்ன பத்திரமா வச்சிருந்தியா? இதையே இப்ப கீழே வைக்கிற? அது ஒண்ணு இல்ல, நீதான் நல்லா கவிதை எழுதுவிய. என்ன பத்தி ஒரு கவிதை சொல்வியா? இந்த மணல் மேடு மேல வந்தது கவிதை சொல்லவா? அப்போ உனக்கு என்ன ஏய். பிடிக்கல அப்படிதானே? என்ன கோவப்படுற? ஊர்ல இருக்கிற பொண்ணுங்களை எல்லாம் பார்த்தா நல்லா கவிதை வருது, என்ன பார்த்தா மட்டும் வரல. ஓ, ஏய், இதுக்கெல்லாம் போய் கோவப்படுற? ஏய் பிரியங்கா, ஏய் நில்லு. I love you. போடா. ஊர்ல உள்ள பொண்ணுங்க எல்லாம் உன் கண்ணுக்கு அழகா தெரியும், நான் மட்டும் அழகா இல்ல, அப்படிதானே? நீ ரொம்ப அழகா இருக்கடா. போய் சொல்ற. வானத்து நிலவு பெண்ணாக உருவெடுத்து தரையில் நடந்து மெல்ல மெல்ல வந்தார். எவ்வளவு அழகா இருக்கும், அதோட அழகா இருக்கணும். டேய், உண்மையாவா? நான் அந்த நிலவு போல அழகா இருக்கேனா? அதிகாலை நிலவாக நடைபாதை வந்தவளே, உன்னை தேடும் விழிகளிலே ஈரமாக பதிந்தவளே, உடைதானே பனிமேகம் உச்சங்கள் குளிந்திடுமே, நடைதானே அந்த பறவை மண்ணிலும் குடிமில்லே. அதிகாலை நிலவாக நடைபாதை வந்தவளே, உன்னை தேடும் விழிகளிலே ஈரமாக பதிந்தவளே. இதயம் தொடுகின்றாய், விழிகள் மூடுகின்றேன், நீ இருக்கும் உலகில் ஆடையின்றி அழிந்துவிடு. விழிகளில் தூக்கம் இல்லை,
நடைபாதை வந்தவளே உன்னை தேடும் விழிகளிலே ஈரமாக பதிந்தவளே. நீ என்ன வேணும் கேளு தர. ரொம்ப வருடம் உன்னுடன் வாழ்ந்த சந்தோஷம். வானம் மஞ்சள் தூவி உன் பாதம் தொழுகின்றதே உன் ஓசை கேட்க சொல்லி உயிர்களும் விசைக்கின்றதே. வானம் மஞ்சள் தூவி உன் பாதம் தொழுகின்றதே உன் ஓசை கேட்க சொல்லி உயிர்களும் விசைக்கின்றதே. மேக குண்டை கண்டு மொழிகளும் நாட்டியமாட உள்ளிடும் கால்கள் கண்டு மான்களும் மாட்டம் போட மலையோர நோவிகள் எல்லாம் நீ குளிக்க கேட்கிறதே. என் தொட்ட வாசனை கண்டு என் தொட்டு மேகம் வெள்ளதி காலை நிலவாக நடைபாதை வந்தவளே உன்னை தேடும் விழிகளிலே ஈரமாக பதிந்தவளே. உடைதானே பனிமேகம் உச்சங்கள் குளிந்திடுமே நடைதானே அந்த பறவை மணலும் குடிமுல்லே அதிகாலை நிலவாக நடைபாதை வந்தவளே உன்னை தேடும் விழிகளிலே ஈரமாக பதிந்தவளே. முத்தம் கொடுக்கிறது கட்டி பிடிக்கிறது அதெல்லாம் காதல் இல்லைடா. உன் இதயத்திலிருந்து நீ சுவாசிக்கும் காற்று